வணக்கங்க, நான் பரமேஸ்வரன், உங்க சேலம் ஈஸ்வரன் அப்ளையன்சஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பிரீமியர் பிராண்டோட ஸ்பைஸ் கிரைண்டர் பத்தி பார்க்க போறோங்க. இந்த ஸ்பைஸ் கிரைண்டருக்கு நமக்கு 500 ml ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார் வந்துருதுங்க. இந்த ஸ்பைஸ் கிரைண்டருக்கு நமக்கு 350 வாட்ஸ் பவர்ஃபுல் மோட்டர் வந்துருதுங்க. இந்த ஸ்பைஸ் கிரைண்டரோட ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு இதுல எவ்வளவு ஹார்டான ஸ்பைசஸா இருந்தாலுமே சரி, ட்ரை நட்ஸா இருந்தாலுமே சரி, ஏங்க காஃபி பீன்ஸா இருந்தாலுமே கூட நமக்கு நல்ல பவுடரா ஃபைனா பிளெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்பைஸ் கிரைண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிரஸ் டு ஆன் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம லிட்ட க்ளோஸ் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணா மட்டும்தான் ஸ்பைஸ் கிரைண்டர் ஒர்க் ஆகுங்க. இந்த ஸ்பைஸ் கிரைண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஷார்ப்பான பிளேட்ஸ் கொடுத்துருக்கனால நமக்கு வெட் கிரைண்டிங், ட்ரை கிரைண்டிங் ரெண்டுமே நமக்கு ரொம்ப ஃபைனா கிடைக்கிறது மட்டும் இல்லாம குயிக்காவுமே கிடைச்சிருங்க. இவ்வளவு யூஸ்ஃபுல்லான இந்த ஸ்பைஸ் கிரைண்டர் வேணும்ன்றவங்க கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம டீடைல்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம்.